Okay. Hi friends, welcome to Perfect Car Mechanic. Hyundai i20 கஸ்டமர் கம்ப்ளைண்ட் வந்து டிக்கியில் நாய்ஸ் வருது அந்த கஸ்டமர் கம்ப்ளைண்ட்டு நான் செக் பண்ணி பார்த்ததில் டிக்கியில் ராட்லிங் நாய்ஸ் வருது. அதான் கன்ஃபார்ம் பண்ணோம். அது எப்படி சால்வ் பண்ணேன்ன்றது இந்த வீடியோவில் போட போகிற ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பார்த்து கற்றுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வெரி இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வாட்டி இந்த நாய்ஸ் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். சவுண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். கஸ்டமர் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இது எப்படி சால்வ் பண்ணன்றது இந்த வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ புரியும். ஓகே Okay. அதுக்கான இந்த ஜூடு அவ்வளோண்ணே. मुझे बातें देखा जाता है। हाँ ஃப்ரெண்ட்ஸ் டிக்கி நாய்ஸு சால்வ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் தட்டி விடுங்க. కావాలన్నప్పుడు చూసుకోండి అంతే. సౌండ్ ఇది